நாங்க ஸ்பைடர் கேள்விப்பட்டிருப்போம். அதே நேரம் மாங்கி குரங்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஸ்பைடர் மேனும் கேள்விப்பட்டிருக்கோம். ஸ்பைடர் மேன் நினைக்கும் போது பீட்டர் பார்க்கர் தான் ஞாபகம் வராரு. ஆனா ஸ்பைடர் மாங்கின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, ஸ்பைடர் மாங்கியானது அமெரிக்காவுல காணப்படுது. இந்த ஸ்பைடர் மாங்கியானது அதோட விசித்திர தோற்றத்தாலேயே அது ஸ்பைடர் மாங்கின்னு அழைக்கப்படுதாம். அது என்ன, அதோட நீண்ட கைகள்ல 4 விரல் மாத்திரம் இருக்குமாம். அதே நேரம் அதோட வால் கூட மிகவும் வினோதமான தோற்றத்துல காணப்படுமாம். சோ அத கீழ இருந்து பாக்குறதுக்கு ஒரு ஸ்பைடர் எந்த மாதிரி காணப்படுமோ அந்த வகையில இருக்குமாம். சோ அந்த தோற்றத்தினாலேயே அதுக்கு ஸ்பைடர் மாங்கின்னு பேர் வந்துச்சு. 50 கிலோ நிறையுள்ள இந்த குரங்கானது அதோட வாலை பயன்படுத்தியே இன்னொரு இடத்துக்கு தாவுமாம். சோ அந்த அளவுல அந்த வால் மிகவும் வலு பொருந்தியதாக காணப்படுது. அது பிறந்து ஒரு மாதத்திலேயே அந்த வாலை எப்படி பயன்படுத்துறது கற்றுக்கொள்ளுமாம். அது போலயே அந்த வாலை தன் தாயோட வாலை இணைச்சி, அதாவது ஒரு சீட் பெல்ட் போல பயன்படுத்தி கொள்ளுமாம். மேலும் இந்த கைகளை காணப்படுற 4 பக்க விரல்கள் மாத்திரமே அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு